To all. On behalf of Chennai Institute of Technology Business Incubator, I welcome you to the today's Innovator Speech Series. So far we have seen different type of Innovator Series with different panel of experts. So under the series, today we are going to have a hands-on session on IoT product development. So which is a scenario, so everyone needs automation, everyone needs IoT. So which is Internet of Things is getting boomed in a normal scenario. So today I welcome Mr. Keshavan, CEO, Quantanis TechServe Private Limited from Madurai. So it's a startup company, so they are doing well for the last 3.5 years and also having different type of portfolio. So I just hand over the session to Mr. Keshavan. So can you proceed from your side, Mr. Keshavan? Yeah, sure. Thank you, Prayavish. Good afternoon, everyone. Myself, Keshavan, already sir introduced. So today's section is going to hands-on sections for product development in IoT. So what are the ways and what are the procedures and what are the methodologies and what are the stages, how to develop the end product at the production stage level, we are going to discuss right now. So now I am going to turn on the screen sharing. So my screen is visible? Yeah, Keshavan, yeah. Yeah, visible. Yeah, product development and hands-on. So first, what are the stages and what we are doing and what are the other companies are doing? So these are the stages we are going to discuss. First, version planning and hardware development and software development and testing and deployment and the production process. So these are the major terms and these are the key points to develop the one hardware, entire hardware, both IoT or both embedded, whatever it may be. So these are the key procedures to develop our hardware. So first, version planning, hardware development, software development, testing, deployment and production process. So first, version planning. So in the version planning, as usual, we are planning in the four stages. So stage one for the POC, that means proof of concept. For example, you are going to do something for weather monitoring controller, means you need to do your client for the POC, proof of concept, whether the process is working or not. So whether the process is limitations is or not. So these are the stage you are going to deal with in the POC. So first stage you deal with in the POC and we can find the limitations and features we can easily find out. And second stage, it's 50% of features. Like as a version one, for example, we are going to detail discuss about what we have done in the past projects is a smart drum that is from Hyundai. So Hyundai are planning to deploy these projects in the entire home. Main objective is converted the home waste into vermicomposting. So what are the way we are dealing? These are the topic we are discussing. So stage one, we are doing the POC, a little bit POC doing, and the stage two, 50% of features, and stage three, 75%, and stage four, 100%. So in detail, we are going to discuss. So this is a design one for the planning one. So this is a smart drum that composting our hotel waste or whatever it may be in the food grade wastage, like tomato waste or leaf or garbage waste, just like that. So put it in the drum, it will composting our food waste into vermicomposting. It will take the 4 hours of duration time. So first we are planning stage one and stage two and stage three and stage one, we are doing the outer surface and that how the drum, how the physical appearances is comes up with. So stage one, we are drawing within the SolidWorks. So it will goes to the client approval. So after the client approval, okay, the design is fine. And this is the way we are giving the input. And this is the way we are getting output. And this is a drum structure. And this is a way of a drum moving structure. So everything will be, you can clarify. So stage one, you can understand the POC after the POC stage one, you can understand the structure of your product. Like if the mechanical product, you can physically stimulate in the SolidWorks and you can get the approval from the client. And the stage two, at the inner part of the operation, in the stage one is the outer fabrication and stage two is the inner part of fabrication. Inner part of fabrication comes up with what are the parts inside in the mechanical or inside in that hardware or inside in the application backend. So in the stage one outer structure and stage two, all the inner structure, we can explain. Similarly, we can explain.
So stage two, inner surface of the rotor, how it's come and what are the angles and what are the length and width, what are the scenarios and how it's work, we can design. In the stage three, it's after the fabrication. So first stage one diagram and stage two mechanical and technical assessment, and stage three is fabrication process. So after the fabrication process comes up within your office. And integration, and next one is integration process. Like you are going to now integrate your physical hardware with your IoT enabled boards or IoT enabled sensors, with everything will be included there. And next there's a painting process, and after the painting process you are going to test again, and then final delivery. So this is a short detailed way you are how you are developed your product. So once again I'll come up with that. So stage one, outer fabrication, like how the physical appearance is come up with that, and stage two, inner design and inner technical details and everything will be come up that, and stage three for fabrications and fabrication process. After that, you need to integrate your IoT sensors and boards and operations connected with your, coupled with your motor, everything will be there. And after testing everything, print process will be completed after deployment. So these are the simple way understanding how the product is delivered comes up with your in your hand. So next one is hardware development. In the hardware development, is main important thing is leading factor. So assume that you are going to develop a weather station control IoT board or whatever it may be. You are going to monitor your dog with the GPS, and what are the device X, Y, Z that you can develop. So that is the issue. So main factor is leading factor. So assume that I am going to develop my weather monitoring station. So I am selected that IoT controller board, for example, ESP32 is familiar for everyone, I hope. So I am going to design the ESP32 frame based my circuit. So in you need to ensure how long the ESP manufacturer will develop this board, because that is most important thing. So assume then only you will be have that more knowledge about your product. So simple as solluna ipo or weather monitoring station panna poran. So na ESP32 board na select panirken, enoda controller na select panirken. So adhe mari or resistance value select panirken, or controller one select panirken. So na vaangra controller inda manufacturer evlo naalaiku adha manufacturing panna poraaru adutha version develop pandradukulla abingiradha ungalku kandipa therinjirukano. So adhudan leading factor. Inda leading factor on the company oda official website la avungale potrupanga. For example, element 13 element 14 இந்த மாதிரி அடாப்ட் ரூட் இந்த மாதிரி .coms அவங்களோடதுல ஒரு ப்ராடக்ட் நீங்க வாங்கும் போதே அவங்களே போட்டிருப்பாங்க லீடிங் ஃபேக்டர், இன்னும் இந்த வெர்ஷன் அப்கிரேட் ஆகிறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும், அடுத்த வெர்ஷன்றதுக்கு எவ்வளவு நாள் ஆகும், இல்ல இது லைஃப் லாங் உங்களுக்கு மேனுஃபேக்சரிங் இருந்து சப்ளை கிடைக்குமா அப்படிங்கிறது தான் லீடிங் ஃபேக்டர். ஸோ இந்த டேர்ம்ஸ் தான் டிசைன் அண்ட் டெவலப்மெண்ட், அதாவது ஒரு ரியல் டைம் ப்ராடக்ட் வரும்போது ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒர்க். நம்ம எல்லாம் பண்ணி முடிச்சிருவோம், ஒரு வருஷம் கழிச்சு நம்மளுக்கு இன்னொரு ஆர்டர் வரும், நம்ம அதே போர்டு அதே சப்ளையர் வாங்கும்போது அது வந்து அவுடேட்டட் ஆயிரும், இல்லை வெர்ஷன் மாறிடும். ஸோ அகைன் நம்ம மறுபடியும் ஆர்என்டி பண்ணி அந்த போர்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ப்ரோக்ராம் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஏடிசி கன்வெர்டர் வச்சு நம்ம மறுபடியும் பண்ணும்போது நம்மளுக்கு காஸ்ட் எஸ்டிமேஷன் அண்ட் பட்ஜெட் அண்ட் ப்ராஃபிட் பெரிய ப்ராப்ளம் இருக்கும். ஸோ லீடிங் ஃபேக்டர்ங்கிறது ரொம்ப ரொம்ப கண்டிப்பாக கான்சன்ட்ரேட்டடாக. ஸோ இவ்வளோ நம்ம டிசைன் பண்ண போகிறோம், நம்ம 5 வருஷத்துக்கு தான் நம்ம இந்த மேனுஃபேக்சரிங் பண்ண போகிறோம், இல்லை லைஃப் லாங் மேனுஃபேக்சரிங் பண்ண போகிறோம் அப்படின்னா அது அதுக்கேற்ற மாதிரி நம்ம சப்ளையர்கிட்ட வந்து நம்ம இன்புட் வாங்கி அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம டிசைன் பண்ணணும். ஸோ இப்போ நம்ம லீடிங் ஃபேக்டர் முடிச்சிட்டோம், ஓகே எனக்கு இந்தந்த ரெசிஸ்டன்ஸ் இருக்குது, இந்தந்த ஐசி இருக்குது, ஸோ இந்தந்த கண்ட்ரோலர்ஸ் இருக்குது, எனக்கு லைஃப் லாங் கிடைக்கும், எனக்கு பிரச்சனையே கிடையாது அப்படின்னு முடிவெடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் டெவலப்மெண்ட் அண்ட் டெஸ்டிங்ஸ் பக்கம் போகணும். ஸோ ஃபஸ்ட் லெவல் நம்ம டெவலப்மெண்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி உட்காந்து ஸோ டீம்கிட்ட அல்லது நம்மளோட பேட்ச்மேட்ஸ்ட்டாக யூஸ்க்கோ, இதுதான் நம்மளோட ஸ்கோப். ஸோ இதில் நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம், இது இந்த ஸ்டேஜஸ்லாம் இருக்குது நம்மளுக்கு, இந்த ஸ்டேஜஸில் நம்ம இது இதெல்லாம் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஹார்ட்வேர் சைட்ஸில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, லைக் பிசிபி போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா பிரெட் போர்ட் கனெக்ஷனில் டெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ பிரெட் போர்டில் எல்லா ஐசியும் வச்சு பிரெட் போர்டில் எல்லாமே கரெக்டாக ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறத என்ஷோர் பண்ணக்கப்புறம் ஸ்கிமேட்டிக் முடிச்சுட்டு அடுத்து பிசிபி போகும். ஸோ பிசிபிங்கிறது பிரிண்டட் சர்க்கியூட் போர்டு, நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ நம்ம லைக் மொபைல்குள்ளே இருக்கிறது லேப்டாப்ஸ் இந்த மாதிரி ஹார்ட்வேரோட மெயின் பார்ட்டு பிசிபி போர்டு. ஸோ பிசிபி போர்டில் நம்ம ஃபஸ்ட்டு ஹேண்ட் ஹெச்சிங் பண்ணி ஆஃபீஸில் ஃபஸ்ட்டு நம்ம பிரெட் போர்டில் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம். So after that we go with the handmade hatching in the in-house la namle avara handmade hatching panni alla drill panni and the component la solder in panni test pananum. Okay, handmade hatching pannakapra ensure pannite adha nama next level la vandu pcb manufacturer kitta koduthe pcb vandu test panni adha nama vaangi marubadi adha again next level. So first nama enna padirukonu breadboard la connection
நெக்ஸ்ட்டு ஹேண்ட்மேட் எச்சிங் இன் ஹவுஸில் பண்ணியிருக்கணும். நெக்ஸ்ட்டு பிசிபி பண்ணி வாங்கிட்டு நம்ம அதை டெஸ்ட் பண்ணியிருக்கணும். ஸோ மூணு ஸ்டேஜ் முடிஞ்சு ஃபோர்த்து ஸ்டேஜ் நம்ம பிசிபி பண்ணி என்ஷோர் பண்ணி எல்லாம் கரெக்டுன்னு தெரிஞ்சக்கப்புறம் நெக்ஸ்ட் வி கம்ஸ் அப் வித் லைக் மாஸ்கிங் வித் பிசிபி. ஸோ ஃபைனல் மாஸ்கிங் வித் பிசிபி பண்ணும்போது ஃபைனல் எண்டு ப்ராடக்ட் நம்மளுக்கு ரெடி ஆயிடும். ஸோ ஹார்ட்வேர் டெவலப்மெண்ட்டில் ஃபஸ்ட்டு காம்பனன்ட் செலக்ட் பண்ணிட்டோம், அதோட லீடிங் ஃபேக்டரை டிசைட் பண்ணியிருக்கோம், லீடிங் ஃபேக்டர் டேட்டா நம்மளுக்கு கிடச்சிருச்சு. தென் நம்ம அடுத்து ப்ராடக்ட் ஸ்கெமேட்டிக் பண்ணியிருக்கோம், ஸ்கெமேட்டிக் பண்ணி முடிச்சக்கப்புறம் பிசிபி பண்ணி பிசிபிலேருந்து ஹேண்ட் ஏச்சிங் பண்ணி ஹேண்ட் ஏச்சிங்லேருந்து லைக் பிசிபி மாஸ்கிங்கோட பண்ணி நம்ம க்ரீன் மாஸ்கிங் அல்லது ப்ளூ மாஸ்கிங் அது வாங்கி நம்ம பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு ப்ராடக்ட் எப்போ ஃபுல்லாக டெவலப் ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் கம்ஸ் அப் வித் குவாலிட்டி அனாலிசிஸ் அண்ட் டெவலப்மெண்ட். ஸோ இப்போ நம்ம ஒரு போர்டு பண்ணிட்டோம். ஸோ இந்த போர்டு குவாலிட்டி அனாலிசிஸில் லைக் இப்போ ஒரு ஏசி சப்ளையோ இருக்குது டிசி சப்ளையோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இன்புட் ஏசி ஒர்க் ஆகிறது டிசி, அஸ் யூஷுவல் நம்ம எலக்ட்ரானிக்ஸ் மேஜர்லி டிசியில் தான் இருக்காங்க, இன்புட் ஏசியில் இருக்கும். ஸோ இன் பிட்வீன் அந்த ட்ராக்கிங்கில் எவ்வளோ ஹீட் ரெசிஸ்டன்ஸ் ட்ராக்கில் ஃபார்ம் ஆகுது, அந்த ஹீட்டை வித் ஸ்டாண்ட் பண்ண முடியுமா நம்ம போர்டினால, இன்கேஸ் ஷார்ட் சர்க்கியூட் ப்ராப்ளம் ஆனால் டெவலப்மெண்ட் சைட்ஸில் என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறத மெயின் அஷூரன்ஸ் பண்ணணும். ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா லைக் குவாலிட்டி அனாலிசிஸ் டெஸ்டின் அப்படின்னு சொல்லி ஒரு பேசிக்ஸ் டெஸ்டஸ் இருக்குது. அதாவது இப்போ நம்ம வோல்டேஜ் வந்து 230 volt கொடுத்து நம்ம போர்டை டெஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக சைமன்டேனியஸாக 230லேருந்து வோல்டேஜை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகணும். இன்க்ரீஸ் பண்ணிட்டு போகும்போது எவ்வளோ அமௌண்ட்டில் எவ்வளோ வோல்டேஜில் நம்ம போர்டு வந்து லைக் பர்ஸ்ட் ஆகுது, எவ்வளோ வோல்டேஜ் வித் ஸ்டாண்ட் பண்ணுது. ஸோ நெக்ஸ்ட் ப்ராசஸ் வந்து தெர்மல் கேமரா. ஸோ நம்ம மொபைலே தெர்மல் கேமரா பஸ் நிறையா இருக்கும். ஸோ தெர்மல் கேமரா யூஸ் பண்ணி நம்ம சேம் அதே அகைன் ப்ராசஸ் பண்ணி வோல்டேஜ் 230லேருந்து இன்க்ரீஸ் பண்ணி ஆம்ஸ் ரேட்டிங் அதிகமாக நம்ம பண்ணும்போது அது எவ்வளோ போர்டு வந்து ஹீட்டை கன்சப்ஷன் பண்ணுது, எவ்வளோ ஹீட்டை வித் ஸ்டாண்ட் பண்ணுது, இல்லை எவ்வளோ ஹீட்டை அப்சர்வ் பண்ணுது, இல்லை எவ்வளோ ஹீட்டை வந்து எமிட் பண்ணுது அப்படின்றத நம்ம டெஸ்ட் பண்ண முடியும். ஸோ இந்த ப்ராசஸ் நம்ம இன்ஹவுஸ்லேயே பேசிக்ஸ் டெஸ்டிங்ஸில் நம்ம பண்ணிக்க முடியும் ப்ராடக்ட் டெவலப்மெண்ட் வரும்போது. ஸோ இதெல்லாம் பிஓசி பண்ணும்போது நம்மளுக்கு தேவையில்ல, அல்லது நம்ம ப்ராஜெக்ட்ஸ் பண்ணும்போது தேவையில்ல. லைக் ஒரு ப்ராடக்டாக கன்வெர்ட் பண்ணும்போது நம்ம கைக்கு எண்ட் யூசர்ஸ்க்கு மார்க்கெட்டுக்கு வரும்போது கண்டிப்பாக குவாலிட்டி அனாலிசிஸ் டெஸ்ட்டுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த பேசிக்ஸ் டெஸ்ட்டு நம்ம முடிச்சக்கப்புறம் லைக் நம்ம பிஎஸ்என் அண்டு ஜிஎஸ்எம்எம்இ இந்த மாதிரி கவர்மெண்ட் இன்ஸ்டியூஷன்ஸ் சென்னை அண்ட் டெல்லி அந்த மாதிரி இன்ஸ்டியூஷன்ஸ் இருக்குது. ஸோ அங்கே 25,000-45,000 டெஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு சர்டிஃபிகேட் வாங்கலாம். ஸோ அதான் சர்டிஃபிகேஷன் ப்ராசஸ். நம்ம அங்கே அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா 45 days, 60 days பேஸ்ட் ஆன் நம்மளோட க்ரிட்டீரியா டெஸ்ட்டை பொறுத்து, நம்மளோட சர்டிஃபிகேஷன்ஸோட டெஸ்ட்டை பொறுத்து அவங்க டெஸ்ட் பண்ணி நம்மளுக்கு ஒரு கவர்மெண்ட்லேருந்து ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. ஸோ அதுதான் ROIH அந்த மாதிரி சர்டிஃபிகேஷன்ஸில் நீங்கள் ஒரு ப்ராடக்ட் வாங்கும்போது லைக் இப்போ நம்ம லேப்டாப்போட சார்ஜஸில் எடுத்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேஷன்ஸ் மட்டுமே ஒரு 15-20 சர்டிஃபிகேஷன்ஸ் இருக்கும். யூரோப்பன் சர்டிஃபிகேஷன்ஸ் இருக்கும், அமெரிக்கன் ஸ்டாண்டர்ட் சர்டிஃபிகேஷன்ஸ் இருக்கும், சைனீஸ் சர்டிஃபிகேஷன்ஸ் இருக்கும், இந்தியனோட ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேஷன்ஸ் இருக்கும். அந்த மாதிரி நிறையா சர்டிஃபிகேஷன் ப்ராசஸ் அவங்க வாங்கியிருப்பாங்க. ஸோ இது வந்து நம்ம குவாலிட்டியை வந்து அஷூரன்ஸ் பண்ணுறதுக்கு சர்டிஃபிகேஷன் ப்ராசஸ் கண்டிப்பாக நம்ம ஒரு ப்ராடக்ட் டெவலப்மெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஸோ அது நம்ம சர்டிஃபிகேஷன் ப்ராசஸ் பக்கம் கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஸோ அந்த சர்டிஃபிகேஷன் ப்ராசஸை பேஸ் பண்ணி தான் நம்ம வாரண்டி அண்ட் கேரண்டி வந்து நம்ம வந்து அஷூரன்ஸ் பண்ண முடியும். ஸோ ஒரு ப்ராடக்ட் டெவலப் பண்ணியிருக்கோம், இப்போ விகார்டே ஸ்டெபிலைசர் வாங்குகிறோம் அப்படின்னா அவங்க 1 year வாரண்டி கொடுத்தாங்க அப்படின்னா அந்த வாரண்டி எதை பேஸ் பண்ணி அவங்க கொடுத்துருப்பாங்க, இல்லை எப்படி ஹார்ட்வேர் டெவலப் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா லைக் அந்த சர்டிஃபிகேஷனோட ப்ராசஸ் அண்ட் குவாலிட்டி அனாலிசிஸோட ரிசல்ட்டை வச்சு தான் அந்த சர்டிஃபிகேஷனோட ப்ராசஸ் வந்து அவங்க ப்ரொவைட் பண்ணுவாங்க, வாரண்டி அண்ட் கேரண்டி ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் ஹார்ட்வேர் டெவலப்மெண்ட்டோட ஒரு லைக் ஃப்ரம் தி ஸ்க்ராச், அதாவது ஒரு ஹார்ட்வேர் செலக்ட் பண்ணுறதுலேருந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் செலக்ட் பண்ணுறதுலேருந்து அந்த ரெசிஸ்டன்ஸ் எப்படி டெஸ்டிங் சர்டிஃபிகேட் ஆகி வெளியே போகிற வரைக்கும் இருக்கிற கீ ஃபேக்டர் வந்து மெயின் கீ ஃபேக்டர் வந்து இந்த ஒரு 5 points ரொம்ப கீ ஃபேக்டர். ஸோ நெக்ஸ்ட் வந்து சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட். ஸோ நெக்ஸ்ட் சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா லைக் ஹார்ட்வேரில் எப்படி வந்து லைக் இந்த மாதிரி ப்ராசஸ் இருந்துச்சோ சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்லேயும் இதே மாதிரி ப்ராசஸ் இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் யூஏ, அதாவது எதுவுமே இல்லாமல் ஒரு IoT அப்ளிகேஷன் பண்ண போகிறோம் அப்படின்னா லைக் கஸ்டமர்கிட்ட காட்டுறதுக்கு யூஏ அப்படின்னு ஒன்று பண்ணுவாங்க. அதாவது யூஏல என்னென்ன இருக்கும் அப்படின்னா லைக் ஒரு பட்டன் இருக்கும், இல்லை டெம்பரேச்சர் காட்டுற அந்த வேல்யூ இருக்கும், அல்லது காஜ் அந்த மாதிரி நம்ம வண்டியில் பெட்ரோல் இண்டிகேட்டர்ஸ் இந்த மாதிரி ஸ்பீடாமீட்டர்ஸ் இந்த மாதிரி மீட்டர்ஸ் இருக்கும். ஸோ வார்னிங் அலர்ட் இந்த மாதிரி யூஏலாம் இருக்கும். ஸோ அது எதுவுமே ஒர்க் ஆகாது, ஜஸ்ட் அவங்க டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு ப்ராசஸ் யூஏல பண்ணுவாங்க. ஸோ யூஏலேயே எனக்கு இந்த சேஞ்சஸ் பண்ணணும், எனக்கு இந்த இது இந்த மாதிரி வரணும், ஃபங்க்ஷனாலிட்டி இந்த மாதிரி ஆட் பண்ணணும், எனக்கு இந்த இடத்துலேருந்து பட்டன் வந்து இந்த மாதிரி பெருசாக வரணும், எமர்ஜென்சி பட்டன் இந்த இடத்துல இருக்கணும், ஸோ டெம்பரேச்சர் வேல்யூ 50க்கு மேலே போனால் எனக்கு ரெட்டில் வரணும், அல்லது டெம்பரேச்சர் 30க்கு கீழே இருந்துச்சுன்னா எனக்கு க்ரீனில் இருக்கணும், இந்த மாதிரி ஃபங்க்ஷனாலிட்டிஸ்லாம் யூஏ டீம் ஃபிக்ஸ் பண்ணி ஸோ ஃப்ரண்ட் அண்ட் டெவலப்மெண்ட் டீம்கிட்ட கொடுப்பாங்க. ஸோ ஃப்ரண்ட் அண்ட் டெவலப்மெண்ட் டீம் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அவங்களும் பேக் அண்ட் டீமோ சைமல்டேனியஸாக என்ன பண்ணுவாங்களா, ஓகே யூஏ டீம்கிட்ட வந்து இந்த இன்புட்லாம் நம்மளுக்கு வந்திருக்கு, ஸோ கிளைண்ட் இந்த மாதிரிலாம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரண்ட் அண்ட் டீமோ அண்ட் பேக் அண்ட் டீமோ என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க கோடை வந்து ஜென்ரேட் பண்ணுவாங்க. ஸோ பிலோ 30 ஃபார் எக்ஸாம்பிள் இஃப் டெம்பரேச்சர் இஸ் கிரேட்டர் தன் 30க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா ஸோ இந்த இந்த கலர் நீ வந்து எமிட் பண்ணணும், இந்த கலரில் வந்து அது வியூ பண்ணணும், ஓகே கலர் சேஞ்ச் ஆகணும், இந்த டெக்ஸ்ட் கலர் சேஞ்ச் ஆகணும், இந்த கிராஃப் கலர் சேஞ்ச் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதுக்கேற்ற மாதிரி கோட் பண்ணுவாங்க.
ஸோ இந்த கோடெல்லாம் வச்சுட்டு தான் யூஏ டீமோட இன்டெகிரேட் பண்ணி பேக்ஆன் டீமோட இன்டெகிரேட் பண்ணி நம்மளுக்கு ஒரு வந்து ஒரு ஆப் டெவலப்மெண்ட் ஆகும், ஆப் வந்து ஜென்ரேட் ஆகும். ஸோ இந்த ஆப் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா டிஃபால்ட்டாக ஏபிகே அவங்களே ஜென்ரேட் பண்ணி அவங்களே ஷேர் பண்ணி மொபைல் டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் இந்த எல்லாமே டெஸ்டிங் ப்ராசஸ்லாம் முடிஞ்சிருச்சு, இன்டெகிரேஷன்லாம் முடிஞ்சிருச்சு, எந்த இஷ்யூ இல்லை அப்படின்னா சர்வர் ஸ்கேலிங் ப்ராசஸ் பண்ணுவாங்க. ஸோ சர்வர் ஸ்கேலிங் ப்ராசஸ்ங்கிறது அகெயின் ஒரு ஒரு இம்பார்ட்டண்ட்டான டேம். ஸோ இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு நாலு பேர் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன் அவங்க வீட்டில். ஸோ நாலு பேத்துக்கு தேவையான வீடு நம்மளுக்கு எவ்வளோ தேவைப்படாது, இப்போ ஸோ 2BHK இல்லை ஒரு ஹால் இந்த மாதிரி தேவைப்படும். ஸோ அதே மாதிரி ஒரு 50 பேர் வந்து 2BHKலையோ ஒரு ஹால்லையோ தங்க முடியுமா? இருக்க முடியாது. ஸோ அதே மாதிரி நம்ம டெவலப் பண்ணியிருக்கப்ப IoT ப்ராடக்ட் வந்து என் யூசராக நம்ம விற்கும் போது எவ்வளோ பேர் மந்த்லி வாங்குவாங்க, எவ்வளோ ஸ்கேலிங் நம்மளால் பண்ண முடியும் அப்படிங்கிறத ப்ரீ டிஃபைனாக நம்ம வந்து ஒரு அஷூரன்ஸ் இருக்கணும். நான் இவ்வளோ மேனுஃபேக்சரிங் பண்ண போகிறேன், இவ்வளோ டிவைஸ் நான் விற்க போகிறேன் அப்படின்னா எனக்கு எவ்வளோ சர்வர் ஸ்பேஸ் தேவைப்படும் அப்படிங்கிறத நம்ம ப்ரீ டிஃபைன் பண்ணிடணும். ஸோ அப்போ தான் அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஸ்கேலிங் ப்ராசஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து லைக் டிப்ளாய்மெண்ட் பக்கம் எந்த இஷ்யூவும் வராது. ஸோ நம்ம நிறையா சேல் பண்ணிட்டோம், சர்வர் கம்மியாக வச்சுருக்கோம் அப்படின்னா மறுபடியும் நம்ம ஸ்கேலப் பண்ணும்போது என்டையர் சிஸ்டமும் நம்மளுக்கு பாதிக்கும், ஒரு ஃப்ளோ இருக்காது, லைக் ப்ராடக்டில் ஸ்டெபிலிட்டி இருக்காது, ஒரு ஃப்ளோ இருக்காது. அண்ட் அஸ் யூஷுவல் கஸ்டமர்கிட்ட நம்ம இன்டிவிஜுவல்கிட்ட போய் சேர்த்துருவோம், அந்த இடத்துல நம்மளுக்கு ட்ரஸ்ட் இருக்காது. ஓகே இல்லை சார் நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம், ஸ்கேல் பண்ணிகிட்டு இருக்கோம், ஒரு 1 வீக் ஒர்க் ஆகாது அப்படிங்கிறத நம்ம எக்ஸ்கியூஸ் கேட்க முடியாது கஸ்டமர்கிட்ட போய். ஸோ பிஃபோராக நம்ம ஸ்கேலப் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்கேல் பண்ண போகிறோம், இவ்வளோ தேவை அப்படிங்கிறத நம்ம வாங்கி வச்சுக்கணும். ஸோ அது எப்படி பண்ணலாம் அப்படின்னா லைக் டாக்கர் சிஸ்டம் அப்படிங்கிறதெல்லாம் கான்செப்ட்ஸ் நிறையா கான்செப்ட்ஸ் இருக்குது. லைக் டாக்கர் அப்படின்னா லைக் ஒரு கண்டெய்னரில் ஒரு பாக்ஸ் இருக்குது டாக்கர். ஸோ அந்த டாக்கர் இருந்துச்சுன்னா அது எந்த கண்டெய்னரில் வேணாலும் மாற்றி வைக்கலாம், ஷிப்பில் வைக்கலாம், ஷிப் யார்டில் வைக்கலாம், மறுபடியும் லாரியில் வைக்கலாம், லாரிலேருந்து வேர் ஹவுஸில் வைக்கலாம், வேர் ஹவுஸ்லேயே ரொம்ப நாள் கூட இருக்கலாம், வேர் ஹவுஸ்லேருந்து மறுபடியும் ஓப்பன் பண்ணி கூட்ஸ் எப்போ வேணாலும் டிஸ்பேச் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி டாக்கர் டெக்னாலஜிஸ் இந்த மாதிரி இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம ப்ரீ டிஃபைனாக முன்னாடியே நம்ம பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ஸ்கேலிங் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். லைக் இப்போ நான் வந்து 1 இயருக்கு எனக்கு கஸ்டமர் கம்மியாக தான் இருப்பாங்க, என் ப்ராடக்ட் ரீச் ஆகிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும். ஸோ நான் விற்கிறது ப்ராசஸ் நான் பிச் பண்ணி நானாக கஸ்டமருக்கு புரிய வச்சு புது டெக்னாலஜி புரிய வச்சு விற்கணும். அதுக்கப்புறம் எனக்கு ஸ்கேலிங் பண்ணக்கப்புறம் பிரச்சனை இருக்காது, பிக்கப் ஆயிடும் அப்படின்னா ஃபஸ்ட்டு சர்வரை வந்து ஸ்மால் ஸ்பேஸ் சர்வர், ஃபார் எக்ஸாம்பிள் 50 GB 120 GB சர்வர் வாங்கிட்டு டாக்கர் சிஸ்டம்லாம் இந்த மாதிரி டெக்னாலஜி பண்ணி வச்சுட்டு அடுத்து 120 GB போங்க, ஜஸ்ட் ஒரு அப்டேட் தாங்க, ஃபைல் தூக்கி அங்கே போட்டு அதுக்கேற்ற மாதிரி ஸ்கேலப் பண்ணுறது தான். ஸோ இந்த மாதிரி ப்ராசஸ்லாம் ப்ரீ டிஃபைனாக நம்ம ஒர்க் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ஸ்கேலப் பண்ணும்போது நமக்கு பிரச்சனை இருக்காது. ஸோ அகெயின் டெஸ்டிங் ப்ராசஸ், ஸோ ஈச் அண்ட் இண்டிவிஜுவல் ஹார்ட்வேர்லேயும் டெஸ்டிங் வரும், சாஃப்ட்வேர்லேயும் டெஸ்டிங் வரும். ஸோ இந்த மாதிரி டெஸ்டிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ டெஸ்டிங் ப்ராசஸில் எடுத்து என்ன பண்ணியிருப்பாங்க, சாஃப்ட்வேரில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா என்ன பக்ஸ் இருக்குது, ஸோ ஸ்கேலப் பண்ணும்போது எதுவும் பிரச்சனை இருக்கா. ஸோ இப்போ ஒரு 5 யூசர் ஒர்க் பண்ணும்போது எதுவும் பிரச்சனை இருக்காது. ஸோ அதை நம்பி நம்ம டிப்ளாய்மெண்ட் டெஸ்டிங் பண்ண முடியாது. ஒரே நேரத்தில் 1000 கஸ்டமர் வந்து நம்ம சர்வரை ஹிட் பண்ணால் என்ன நடக்கும், நம்ம சர்வர்னால பேண்ட் வித்து தாங்குமா, ரெஸ்பான்ஸ் பண்ணுமா, டேட்டா லாஸ் எதுவும் இருக்குமா அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணணும். ஸோ வேரியஸ் டெஸ்டிங் ப்ராசஸ் கண்டிப்பாக பண்ணி தான் நம்ம அடுத்து ஸ்கேலிங் இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ண முடியும். ஸோ டெஸ்டிங் ப்ராசஸ் முடிச்சிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் செக்யூரிட்டி சைடு என்ன பண்ண போகிறோம், செக்யூரிட்டி சைட்ஸில் லைக் சர்வர் செக்யூரிட்டி சைட்ஸில் SSL சர்டிஃபிகேஷன்ஸ் இந்த மாதிரி இப்போ டிஃபால்ட்டாக நீங்கள் சர்வர் வாங்கும்போது அவங்களே சர்டிஃபிகேஷன்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஆஃப்டர் தட் அது போக நம்ம IoT எனேபிள் பண்ணியிருக்கறதுனால சர்டிஃபிகேஷன் ப்ராசஸ் நம்மளுக்கு நிறையா இருக்குது. ஸோ உங்களோட பட்ஜெட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி சர்டிஃபிகேஷன்ஸ் நீங்கள் அஷ்யூர் பண்ணி உங்கள் சர்வரில் டிப்ளாய் பண்ணிக்கலாம். சர்டிஃபிகேஷன்ஸ்கிறது எதுவும் இல்லை, லைக் ஒரு சர்வீசஸ் தான். ஸோ அதை நம்ம பே பண்ணி வாங்கி நம்ம சர்வீஸ் நம்ம சர்வரில் நம்ம அதை இன்ஸ்டால் பண்ணிட்டோம், லைக் ஆன்டிவைரஸ் மாதிரி இன்ஸ்டால் பண்ணிட்டோம் அப்படின்னா, நம்ம ப்ரோக்ராமிங்கில் இன்ஸ்டால் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட சர்வர் நம்மளோட டேட்டா வந்து வேறு யாரும் தெஃப்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு வந்து அஷூரன்ஸாக இருக்கணும். ஸோ லைக் இப்போ நீங்கள் ஒரு அசூர் IoT இல்லை இவங்க மாதிரி ஒரு விண்டோஸ் இல்லை கூகுள் அவங்களோட IoT நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட டேட்டா ஸ்ட்ரக்சரில் அவங்களோட டாக்குமெண்டேஷனில் கொடுத்துருப்பான், செக்யூரிட்டி ப்ராசஸ்க்கு இவ்வளோ நாங்கள் செக்யூரிட்டி ப்ராசஸ் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீ டிஃபைனாக பண்ணியிருப்பாங்க. ஸோ இது நீங்கள் வந்து கஸ்டமர்கிட்ட எடுத்துகிட்டு போகும்போது ஸ்கேலிங் ப்ராசஸ் எடுத்துகிட்டு போகும்போது, ஸோ நான் இவ்வளோ ப்ராசஸ் பண்ணியிருக்கேன், இவ்வளோ சர்டிஃபிகேஷன்ஸ் வச்சுருக்கேன், என்னோட டிவைஸ் வந்து இவ்வளோ ட்ரஸ்டபுளாக இருக்குது, இவ்வளோ நாள் லாங் டூரேஷன் கிடைக்கும், என்னோட அப்ளிகேஷன் வந்து 100+ அல்லது 1000 எவ்வளோ பர்சன்ஸ் வந்தாலும் என்னோட ஸ்கேலப் பண்ண முடியும், என்கிட்ட அவ்வளோ கேபபிள் இருக்குது, நான் அவ்வளோ டெவலப் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சிமெண்டேனியஸாக நீங்கள் ஒரு ஃபண்டிங் பிச் பண்ணும்போது உங்களுக்கு இந்த டேட்டாஸ்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டிப்ளாய்மெண்ட், அசிஷியல் டிப்ளாய்மெண்ட் போகும்போது லைக் இதை அப்படியே எல்லாத்தையும் கொடுத்து இல்லை ஒரு லேமேன்ட்டை கொடுத்து லேமேன் குஸ் அவங்கள்ட்ட கொடுத்து இது உங்களுக்கு நல்லா இருக்கா, இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத ஒரு ஃபீட்பேக் எடுக்கிறது தான் ஒரு பெரிய லெவலில் இருக்கு பண்ணுற டிப்ளாய்மெண்ட்டில் இருக்கிற ஒரு யூஸ். ஸோ இது அந்த ட்ரம்மு பார்த்துருந்தீங்க. ஸோ அந்த ட்ரம்மில் இருக்கிற டெம்பரேச்சர் அண்ட் கேஸ் வேல்யூ எவ்வளோ இருக்குது அண்ட் டெம்பரேச்சர் அண்ட் கிளாஸை வந்து ப்ளாட் பண்ணியிருக்கோம், டெய்லி ப்ளாட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதோட டேட்டா அண்ட் ஆன் ஆஃப் பட்டன். ஸோ இது எப்படி இருக்காங்க அப்படின்னா லைக் இங்கே ஆன் ஆஃப் பட்டன் இருக்கும். ஸோ ரிமோட் லொக்கேஷன்லேருந்து IoT எனேபிள் மிஷின் அது. ஸோ இங்கேருந்து ஆன் பண்ணாங்க அப்படின்னா ட்ரம் வந்து ஆன் ஆயிரும். ஸோ ட்ரம் வந்து ஆன் ஆனோடனே சினாரியோ கண்டிஷன்ஸ் இருக்கும், இவ்வளோ டெம்பரேச்சருக்கு மேலே போனால் ஆட்டோ கட் ஆஃப் அப்படிங்கிற வேல்யூ இருக்குது.
ஸோ 70 degrees வரைக்கும் தான் மேக்ஸிமம் அது ரன் ஆகும். 60 degrees போனால் ஆட்டோ கட் ஆஃப் ஆயிரும். ஆட்டோ கட் ஆஃப் ஆகி நம்மளுக்கு இன்டிமேட் பண்ண ஆரம்பிச்சிடும், ஓகே டெம்பரேச்சர் இவ்வளோ ஆயிடுச்சு, இவ்வளோ நேரம் ப்ராசஸ் நடந்திருக்கு, உங்களோட வெர்மி கம்போஸ்டிங் ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிசல்ட் வரும். ஸோ 4 hours உங்களோட லைக் உங்களோட வீட்டில் போட்ட தக்காளி இந்த மாதிரி வெஜிடபிளோட வேஸ்ட் வந்து உரமாக கன்வெர்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதோடய கெப்பாசிட்டி எவ்வளோ அப்படிங்கிறதுல டேட்டாவோட நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இதுதான் அந்த ட்ரம்மோட அப்ளிகேஷன்ஸ் ஓடது. எனி அதர் குவரிஸ்? சார் சொல்லுங்க சார். ஆமாம் சார், இப்போ அந்த லைக் இந்த ட்ரம்மோட லைக் இதோட ஸ்க்ரீன் ஷேரிங் பண்ணிட்டு இப்போ இந்த ட்ரம்மோட எப்படி ஒர்க் ஆயிருக்கு, இந்த ட்ரம் லைவா வந்து இப்போ கண்டு வந்து இப்போ பார்க்கலாம் சார். பிஃபோர் தட் அதுக்கு முன்னாடி நம்ம ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம பார்த்துக்கலாம். ஓகே சார், லைக் நான் ஸ்க்ரீன் ஷேர் பண்ணிக்கிறேன் மொபைல்ல இருந்து. ஹலோ சார். எஸ் சார் சொல்லுங்க. ஆ சார், இந்த ஒரு நிமிஷம், பாஸ் அப்ளை கொடுத்துட்டு இருக்காங்க போர்ட்ஸ்க்கு ட்ரம்முக்கு. ஓகே ஓகே. ஹலோ சார் சொல்லுங்க. யா நான் சார் பேக் டு மோவார் மொபைல் அப்ளிகேஷன். ஸோ இப்போ இங்கே ஸ்மார்ட் கம்போஸ்டிங் ட்ரம் வந்து இப்போ லைவ்ல இருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதோட டெம்பரேச்சர் வேல்யூ அண்ட் கேஸ் லெவல் அண்ட் டெம்பரேச்சர் அண்ட் கேஸோட வேல்யூ வந்து கண்டினியூஸாக லாக் ஆகிட்டே இருக்கும். ஸோ இப்போ ஸ்டேட்டஸ் வந்து இங்கே ஆஃபில் இருக்கு. ஸோ இப்போ நம்ம ஃபிசிக்கலாக இந்த போர்டோட நம்ம பார்த்துடலாம். இப்போ எப்படி இந்த ப்ராசஸ் வந்து ரன் ஆகுது அப்படின்றத நம்ம இப்போ ஸ்க்ரீன் ஷேரிங் ஸ்க்ரீன் மிரரிங் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே என்னோட மொபைல்லேருந்து உங்களுக்கு இப்போ கிளியராக இருக்கும். Thank you.
லைக் இப்போ லைக் வீடியோவில் பாருங்க சார். ஸோ என்னோட ட்ரம் ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கு. லைக் ட்ரம் ஸ்ட்ரக்சர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு ஹெச்பி மோட்டார் இருக்கும். ஸோ ஹை டார்க் மோட்டார் இருக்குது. ஸோ இதில் கண்ட்ரோலர்ஸ் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கிறது ESP32 கண்ட்ரோலர். அண்ட் இதில் ஆட்டோ மேனுவல் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ ஆட்டோ மேனுவல் அப்படிங்கிறது வந்து லைக் என்ன பண்ணும் அப்படின்னா, லைக் இப்போ மொபைல் அப்ளிகேஷனில் ஆன் பண்ணிட்டோம் பட் பவர் போயிடுச்சு, இப்போ ஆஃப் பண்ணணும் அப்படின்னா மேனுவலாகவும் நம்ம ஆஃப் பண்ணுற ஆப்ஷன்ஸ் இருக்கணும். ஸோ அந்த ஆப்ஷன்ஸ் இதில் ஆட்டோ மேனுவல் எனேபிள் ஆப்ஷன்ஸ் வந்து எனேபிள் பண்ணியிருக்கோம். அண்ட் தென் இதில் கட்டர் மோட்டார் ஆட்டோமேஷன்ஸ் இருக்கும். ஸோ செமியாகவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம், ஹாஃப் செமியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபுல்லி ஆட்டோமேட்டடாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு சிஸ்டம் டிசைன் பண்ணும்போது எந்த விதமான டிபெண்டன்சியும் இல்லாமல் சிஸ்டம் வந்து டிசைன் பண்ணணும். கிளியரா இருக்கா சார்? கிளியரா லைக் ஓ இப்படி டில்ட் ஆயிடுச்சா? சாரி டில்ட் சாரி சாரி நான் மொபைலில் பார்த்தேன், ஸ்க்ரீன் ஷேரிங் பார்க்கல. ஓகே ஃபைன். ஸோ பேசிக்காக இப்போ ஒரு ஆட்டோமேட் பண்ணுறோம் அப்படின்னா பேசிக் கான்செப்டில் செமி அண்ட் ஃபுல்லி ஆட்டோமேட்டட் வந்து கண்டிப்பாக எனேபிள் பண்ணியிருக்கணும். போத் ஆன் டிபெண்டன்சி வித் IoT, ஒன்லி IoT எனேபிள் டிவைசஸ் மட்டும் பண்ணக்கூடாது. ஸோ அது வந்து இன்கேஸ் கஸ்டமர் அப்ளிகேஷன்ஸில் இப்போ ஒய்ஃபை கேபிள் கட் ஆயிடுச்சு, பவர் கட், இப்போ ஏதோ ஒரு டிசாஸ்டர் நடக்குது, தண்ணி வந்ததுனால ரோட்டில் குழி தோண்டிட்டாங்க அப்படின்னா இன்டர்நெட் லைன் கிடைக்கல அப்படின்னா நம்ம அன்றைக்கி ஃபேக்ட்ரி ரன் பண்ண முடியாது, அன்னைக்கு ப்ரொடக்ஷன் ப்ராசஸ் வந்து ஸ்டாப் ஆயிரும். ஸோ போத் மேனுவல் அண்ட் ஆட்டோமேட் இந்த ரெண்டு சிஸ்டம் கண்டிப்பாக இருக்கணும். நம்ம ஒரு IoT ப்ராடக்ட் டிப்ளாய் பண்ண போகிறோம், டெக்ஸ்டைல் மில்லில் பண்ண போகிறோம் அப்படின்னா போத் மேனுவல் அண்ட் ஆட்டோமேட் இது ரெண்டுமே இதில் இருக்கு. ஸோ மேனுவலாகவும் நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம், லைக் இதில் IoT அப்ளிகேஷன் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே ஆஃப் பண்ணிட்டு அங்கேயும் ஆன் பண்ணிக்கலாம், அங்கே ஆஃப் பண்ணிட்டு இங்கே வைஸ் சரிசா, ரெண்டு கான்செப்ட்ஸுமே இருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா லைக் ஸோ இதில் ஹீட்டர் இருக்கும். ஹீட்டர் வந்து என்னென்ன பார்ட்ஸ் இருக்கு அப்படின்னா லைக் ஹெச்பி மோட்டார்ஸ் இருக்கு அண்ட் ESP எனேபிள் கண்ட்ரோலர் இருக்கு அண்ட் ரிலே கண்ட்ரோலர்ஸ் இருக்கு. ஸோ அண்ட் ஹீட்டர்ஸ் அண்ட் ப்ளோயர்ஸ் இருக்கு. ஸோ ஹீட்டர் அண்ட் ப்ளோயர்ஸ் எதுக்கு அப்படின்னா லைக் 60 degrees இந்த மாதிரி டெம்பரேச்சர் வந்து கண்டினியூஸாக ரன் பண்ணணும், கண்டினியூஸாக மானிட்டர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி வந்து ஹீட்டர் அண்ட் ப்ளோயர் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பிளாக் கலரில் ஃபில்டர் இருக்கிறது வந்து உள்ளே இருக்கிற ஏர் வந்து எக்ஸஸ், ஸோ அன்வான்ட் கேஸஸ் ஏதாவது ஜென்ரேட் ஆச்சு அப்படின்னா அதை ஃபில்டர் பண்ணி அட்மாஸ்பியர் லெவலில் வந்து ரிலீஸ் பண்ணணும். ஸோ அதுக்கு தான் அந்த கேஸஸ் வந்து லெவல் இருக்கு. ஸோ இப்போ நான் அந்த சிஸ்டத்தை ஆன் பண்ணுறேன். ஸோ ஆன் பண்ணிட்டேனா நம்ம சிஸ்டம் வந்து இங்கே ஆன் ஆயிடுச்சு. இங்கே ஆன் ஆனோடனே மோட்டர் வந்து ரன் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ போத் மேனுவல் அண்ட் செமி ரெண்டுலேயுமே இருக்கும். ஸோ டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டிஸ்பிளே டெம்பரேச்சர் ஒன்று வச்சுருப்போம். ஸோ இந்த டிஸ்பிளேல 29°C இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா மெட்டலோட கான்டாக்ட் அதாவது பாடியோட கான்டாக்டில் இருக்க மெஷர் பண்ணுற டெம்பரேச்சர். பட் ட்ரம்முக்குள்ளே இருக்கிற ஆர்கன் அதாவது உள்ளே வந்து வேஸ்ட் போட்டிருப்போம், அந்த வேஸ்ட்டோட டெம்பரேச்சர் எப்படிங்கிறத நம்ம மொபைல் அப்ளிகேஷனில் இங்கே பார்த்துக்கலாம். ஸோ அது வந்து 27°C இருக்குது. அண்ட் கேஸ் பார்த்தீங்க அப்படின்னா லைக் PPM லெவல் வந்து அதோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்கு. ஏன்னா இப்போ ப்ராசஸ் எதுவும் ஸ்டார்ட் பண்ணலை, ஆல்ரெடி போட்ட வேஸ்ட்டு தான் ஆல்ரெடி இப்போ ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதே மாதிரி ஹியூமிடிட்டி 37%. ஸோ இப்போ நான் ஆஃப் பண்ணிட்டேன்னா அங்கே ஆஃப் ஆயிடும். அகைன் ஆன் பண்ணுறேன், ஐம் 22 ஆன் ஆன் தருவார். ஸோ இதுதான் இன்லெட் டிவைசஸ். லைக் நம்ம போடுற ஸ்பீட்ஸ்லாம் போடுறது இந்த இடத்துல தான் நம்ம போடுவோம். நம்ம ஆல்ரெடி சர்க்கியூட்ஸோட டிசைன்ஸில் பார்த்துருக்கோம். இந்த டிசைன்ஸில் எப்படி இருக்கும் அப்படின்னா லைக் நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம் இன்னொரு டயக்ராமோட பார்த்துருந்தோம். ஸோ அந்த டிசைன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி உள்ளே வந்து ரோட்டார் ஷாஃப்ட் இருக்கும். ஸோ இது அவனோட கம்போசிஷன் ரேஷியோட மிக்ஸ் பண்ணி போகிற ஒரு சின்ன பார்ட். ஸோ இந்த ப்ராசஸ் இதுதான் ஹீட்டர். ஸோ இதில் என்ன ரவுண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா லைக் உள் ரோல் ரவுண்ட் பண்ணியிருக்கோம். பிகாஸ் டெம்பரேச்சர் வந்து மெட்டல்லேருந்து வெளியே அவுட்டர் கான்டாக்ட் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி உள் ரோல் பண்ணியிருக்கோம். ஸோ உள்ங்கிறது வந்து ஒரு கிளாஸஸ் தான், கிளாஸ் உள். கிளாஸ் வந்து மெல்டிங் பாயிண்ட் ரொம்ப அதிகமாக அப்படிங்கிறக்காண்டி இதோட ஹீட்டை வந்து நம்மளுக்கு எமிட் பண்ணாது. ஸோ இன்கேஸ் ஏதாவது கஸ்டமரை யூஸ் பண்ணும்போது ஏதாவது தொட்டுட்டாங்கன்னா ஹீட் ஆகாது அப்படிங்கிறக்காண்டி இதை நம்ம ப்ரொவைட் பண்ணி சேஃப்டி ப்ரொவிஷன்ஸ்க்கு. ஸோ சைமட்டேனியஸாக ட்ரம்மோட வேஸ்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஹீட் அவுட்புட் கிடைக்கும். ஸோ இதோட அவுட்டில் தான் நம்மளுக்கு அவுட்புட் கிடைக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உள்ள சிஸ்டம் சுற்றிட்டு இருக்கு.
இப்போ நம்ம ஆல்ரெடி லைக் 10 kg ட்ரம் இதோட செட்டப்ல நம்ம 1 kg தான் போட்டிருக்கோம், அதனால அது வேஸ்டேஜ் கம்மியாக தான் நம்மளுக்கு கிடைக்கிறது. டெஸ்டிங் கண்டிப்பாக பண்ணுறதுல 10 kg போட்டிருந்தாங்க அப்படின்னா சிஸ்டம் ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம இதை எடுக்கணும். ஸோ இதில் ஒரு சிஸ்டம் வைலேட் பண்ணியிருக்கோம், இப்போ டெமோ காட்டுறதுக்கு வந்து வைலேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கட் லிமிட் ஃபீச்சர்ஸ் இருக்கும். ஸோ இன்கேஸ் ட்ரம் ரன் ஆகிட்டு இருக்கும்போது யாராவது அவுட்டர் வால்வ் ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னா மொத்த சிஸ்டம் ஆஃப் ஆயிடும். ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காண்டி இதை யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ டெமோ உள்ள இன்டர்னலாக எப்படி நடக்குது அப்படிங்கிற பார்க்குறதுக்காண்டி இப்போ நம்ம அதை எடுத்துருக்கோம். ஃபிசிக்கலாக இப்போ நீங்கள் இதை பார்த்தீங்க அப்படின்னா அந்த ட்ரம்ஸ் வந்து ரவுண்ட் ஸ்ட்ரக்சரில் இருக்கும். ஸோ இந்த சைடு வந்து பால் பேரிங் வச்சு இதோட வால்வை ரிவால்வ் பண்ணியிருக்கோம். ஸோ இது கப்ளர் வச்சு மோட்டரோட டார்க் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு கப்ளிங் பண்ணியிருக்கோம். அண்ட் தென் ஃபிசிக்கலாக எக்ஸாஸ்ட் ஏர் பண்ணுறதுக்காண்டி இதோட ஃபேன்ஸ் வந்து லெவல் இருக்கும். ஸோ அகெயின் ஐ எம் கோயிங் டு டர்ன் ஆஃப் த சிஸ்டம். ஸோ அதே மாதிரி சைமல்டேனியஸாக கட்டர் மோட்டரோட செட்டப்பும் மேனுவலாக இருக்கும். கட்டர் மோட்டர் ஆன், ஸோ இப்போ கட்டர் மோட்டர் ஆன் பண்ணுறோம். ஸோ இது எதுக்குன்னா நம்மளோட போடுற வேஸ்ட்டை வந்து கட் பண்ணி. ஸோ இதுதான் அந்த மோட்டரோட செட்டப். ஸோ இதுதான் அந்த கட்டர் மோட்டரோட நம்ம போடுற ஆர்கானிக் லைக் வேஸ்ட்டு தக்காளி இந்த மாதிரி இருக்கிறத கட் பண்ணி கட் பண்ணி உள்ளே போடுறதுக்கு நம்ம இதில் போட்டுட்டு நம்ம மோட்டர் ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா அது கட் பண்ணி உள்ளே வந்துடும். ஓகே ஓகே ஃபைன். இந்த டெவலப்மெண்ட்ஸ்ல இருக்கா டவுட்ஸ் இருக்கா? ஸோ என்டையர் ஸ்பெக்ட்ரம் ஃபுட் கிரேட் மெட்டீரியல் எஸ்எஸ்னால மேக் பண்ணியிருக்கோம். ஸோ பிக்சர் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ SS304 ஃபுல்லாக என்டையர் சிஸ்டமும் மேக் பண்ணியிருக்கோம். ஹலோ ஹலோ சார். ஓகே சார், சொல்லுங்கள். சார், இந்த டெவலப்மெண்ட் ப்ராசஸில் இந்த ட்ரம்ஸில் யாருக்காவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கிளியர் பண்ணலாம் சார். பேசிக்கலி டவுட்ஸ் நிறையா இருக்கும் ப்ராடக்ட் டெவலப்மெண்ட்ஸில். டவுட்ஸ் இருக்கும் பட் யாருமே ரைஸ் பண்ணல. ஸோ மேபி ஃபார் எக்ஸாம்பிள் வெயிட் பண்ண வேண்டாம், நீங்கள் மூவ் பண்ணுங்கள். ஓகே ஓகே சார், க்வெஸ்சன்ஸ் கொஞ்சம் டிலே ஆகுது. ஹலோ சார், இந்த ஒரு ஃபுல் எக்ஸாம்பிள்ஸோட நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன் சார், லைக் என்டையர் ப்ராசஸ்ங்க. ஓகே ஃபைன். ஓகே, ஸோ மேபி இதில் கோட் ஆர்கிடெக்சர் எப்படி எழுதுறாங்கன்னு வேணால் எக்ஸ்பிளைன் பண்ணலாம் உங்களுக்கு. ஸோ யாருக்கா டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இந்த இன்டெப்த்தை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு நான் ஒரு ஓவர் பண்ணியிருக்கேன், இன்டெப்த்தாக அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறது ரெடியாக இருக்கு. ஓகே, ஐ திங்க் யூ ஆர் டேக்கன் ஒரு எக்ஸாம்பிள். நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் எடுத்து அந்த ஒரு எக்ஸாம்பிள் ஒரு IoT ப்ராடக்ட் நம்ம பற்றி ஒரு ஆட்டோமேஷன்ஸ் ஒரு ப்ரீஃப் கொடுத்துருக்கீங்க. எஸ் சார். ஃப்ரம் தட் க்வெஸ்சன்ஸ் ஐ திங்க் நான் சம் ஆஃப் த வெபினார்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்துக்குவாங்க. அப்பார்ட் ஃப்ரம் தட் என்னோட சைடில் உள்ள க்வெஸ்சன்ஸ் என்னென்னா லைக் நவ் வந்து ஒரு IoT அப்படிங்கிற போது இட்ஸ் கெட்டிங் பூம். ஸோ இன்டர்ன் ஆஃப் திங்ஸ், ஸோ இன்டர்ன் ஆஃப் திங்ஸில் ஒரு ப்ராடக்ட் ஆட்டோமேஷனுங்கிறது இப்போ இருக்கிற நல்ல ஒரு டிமாண்ட் வெஸ் சப்ளை மாதிரி சொல்லலாம். நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னீங்க, அப்பார்ட் ஃப்ரம் தட் எந்த மாதிரி ஃபீல்டில் தெர் இஸ் எ டிமாண்ட் வெஸ் சப்ளை இன் டு ஆட்டோமேஷன்ஸ். ஸோ என்ன மாதிரி கேட்டகரைஸ்ல உங்களுக்கு யூ ஆர் கெட்டிங் இன்குயரிஸ் டு கன்வெர்ட் இன்டு எ IoT ஆட்டோமேஷன்? ஷோர் சார், கண்டிப்பாக. லைக்
மேஜர்லி பார்த்தீங்கன்னா ஹியூமன் இன்டர்ஃபேஸ் ஆகாத இடத்துல ஐஓடி இன்டர்ஃபேஸஸ்ங்கிறது கண்டிப்பாக நிறைய இடத்துல இன்னும் பண்ண வேண்டியது இருக்குது, இன்னும் பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணல. லைக் அண்டர் வாட்டர் மானிட்டரிங் சிஸ்டம், ஸோ கடலுக்கடியில் என்ன நடக்குது அண்ட் வெதர் ஃபோர்காஸ்டிங் சிஸ்டம். ஸோ இப்போ ஒரு காட்டுக்குள்ளே என்ன நடக்குது, ஒரு ஒரு பாட் அல்லது ஒரு ஒரு சின்ன பாட் மாதிரி அது ஒரு ஃபாரஸ்ட் சர்வேலன்ஸ் சிஸ்டமோ இல்லை லைக் ஒரு ரிவர் மானிட்டரிங் சிஸ்டம், ஒரு ஒரு ஹியூமன் இன்டர்ஃபேஸ், ஒரு ஹியூமனால் பண்ண முடியாத இடத்துல ஒரு டிவைஸ் போய், ஒரு பாட் போய் இல்லை ஒரு டிவைஸ் போய் அது ஐஓடி எனேபிள் டிவைஸாக இருந்துச்சு அப்படின்னா மச் மோர் எஃபிஷியண்டாக இருக்கும். அந்த மாதிரி ஃபீல்டில் இன்னும் ஒரு நிறையா ஸ்டார்ட் அப் கூட இன்னும் டச் பண்ணாத ஃபீல்ஸுங்கிறது வந்து நிறையா இருக்குது. லைக் வாட்டர் கிளீனிங் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம், அண்டர் வாட்டருக்குள்ளே இருக்கிற அந்த லைக் அந்த ஃபிஷரோட க்ரோத்து, அதோட தன்மை எப்படி இருக்குது, அதை மானிட்டர் பண்ணுறது, அண்ட் ஃபாரஸ்ட்குள்ளே டீப் ஃபாரஸ்ட்குள்ளே ஒரு பாட்டை எனேபிள் பண்ணிவிட்டு அந்த பாட்டு வந்து போய் எல்லா ஏரியாவும் சரௌண்டிங் பண்ணிவிட்டு என்னென்ன பிரச்சனை இருக்குது, சாயில் எரோஷன் எதனால நடக்குது, ஸோ என்னென்ன பிரச்சனை அங்கே இன்ஃபெக்ஷன் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத மானிட்டர் பண்ணுறது. ஸோ டெசர்ட்குள்ளே அதோட லைக் டெசர்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக நம்ம பார்க்குறதுக்கு ஒரு பாலைவனம் மாதிரி தான் இருக்கும். ஸோ டெசர்ட்டோட மானிட்டரிங் சிஸ்டங்கிறது வந்து ரொம்ப பெரிய ஃபீல்டு. அதை டெசர்ட்டை வச்சு தான் லைக் ஆப்பிரிக்காவோட அந்த மேஜர் க்ரோத்தே அங்கே யூரோப்பனில் இருக்கிற டெசர்ட்லேருந்து வர்ற மண்ணிலேருந்து வர்ற அந்த அந்த காற்றுலேருந்து வர தன்மையில் இருக்கிற அந்த மினரல்ஸை வச்சு தான் ஆப்பிரிக்கனில் இருக்கிற எல்லா ஃபாரஸ்ட்டுமே க்ரோ ஆகுது. ஸோ ஆப்பிரிக்கன் அந்த ஃபாரஸ்ட்டை ஸ்டெடி பண்ணுறதுலேருந்து ஸோ நிறைய இடத்துல வந்து நம்மளுக்கு ஐஓடி எனேபிள் டிவைசஸ் வந்து கண்டிப்பாக தேவைப்படும் சார். ஸோ அப்பார்ட் ஃப்ரம் தட் இதை தவிர பட் கமர்ஷியலாக பார்த்தீங்க அப்படின்னா லைக் ப்ரொடக்ஷன் வைஸ் இன்க்ரீஸ் பண்ணுற ஃபீல்ட்ஸுங்கிறது வந்து நிறையா இருக்குது. லைக் எப்பயுமே டிமாண்ட் இருக்கிற ஃபீல்ட்ஸுங்கிறது வந்து லைக் ப்ரொடக்ஷன் அக்ரிகல்ச்சர். ஸோ அக்ரிகல்ச்சர்லங்கிறது வந்து ஐஓடி எனேபிள் டிவைசஸ்ங்கிறது வந்து இன்னும் நிறையா தேவைப்படும். இப்போதைக்கு நம்ம ட்ரிப் இரிகேஷன் சிஸ்டம் பண்ணியிருக்கோம், லைக் அதோட சாயில் மாஸ்டர் லெவல் பண்ணியிருக்கோம், சாயிலோட லெவல் கண்டுபிடிக்கிறோம், பட் இன்னும் அதை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு ஒரு ஓன் பாட் ஒரு ஒரு பாட்டே வந்து லைக் ஒரு 3D பண்ணுற மாதிரி பெரிய பாட்டே வந்து விதை ஊண்டி வச்சு ஸோ அதை க்ரோத் பண்ணி அதை ஹார்வெஸ்டிங் பண்ணுற அளவுக்கு இன்னும் பெரிய ப்ராசஸ் வந்து நம்ம கொண்டு வரல. லைக் இந்த மாதிரி ஏன்னா ஃபுட்டு டிமாண்ட்ங்கிறது வந்து எப்பயுமே இருக்கும், லாக்டவுன்லேயே நம்ம பார்த்துருப்போம். ஸோ வேலை இல்லாமல் இருக்கும்போது கூட சாப்பாடு நம்மளுக்கு கண்டிப்பாக தேவைப்பட்டிருக்கும். ஸோ அதை எடுத்து பை ப்ராடக்டாக கன்வெர்ட் பண்ணி அதை ஹார்வெஸ்டிங் பண்ணி ஸோ அதை கோல் பண்ணி அதை எப்படி லாங் டேர்ம் ப்ரிசர்வேஷன் எப்படி பண்ணுறது, லைக் ஒரு பவுடராகவோ இல்லை ஒரு மாவாவோ ஒரு ஜாமாவோ ப்ரிசர்வேட் பண்ணி ஸோ அதை எப்படி ஒரு 20 இயர்ஸ்க்கு நம்ம எடுத்துகிட்டு போகிறது அப்படிங்கிற ப்ராசஸ்லாம் இன்னும் நிறையா ஐஓடி ஃபீல்ஸில் வந்து ஸ்கோப்ஸ் நிறையா இருக்குது. ஸோ இன்வெஸ்டர்ஸும் அந்த மாதிரி நிறையா ப்ராடக்ட்ஸ்லாம் தேடிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம பண்ணுறதுக்கு அதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So question from participant, how to connect mobile app and electronics, sir? Sure sir, okay. Like இந்த process எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா லைக் ப்ரோட்டோகால்ஸ் நிறைய இருக்கு. ஸோ இப்போ நான் பேசுறது உங்களுக்கு புரியுது அப்படின்னா லைக் நான் தமிழில் பேசுகிறேன் இல்லை இங்கிலீஷில் பேசுகிறேன், உங்களுக்கு இங்கிலீஷ் தமிழ் தெரியும், அதனால் நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க. லைக் இதே மாதிரி டிவைஸையும் அப்ளிகேஷனையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு ப்ரோக்ராமர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா லைக் ப்ரோட்டோகால்ஸ் அப்படிங்கிறத யூஸ் பண்ணுவாங்க. ப்ரோட்டோகால்ஸ் அப்படின்னா ஒரு வே ஆஃப் செட் ஆஃப் ரூல்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ ஐஓடி எனேபிள் ப்ரோட்டோகால்ஸ் நிறையா இருக்குது. லைக் மேஜர்லி MQTT இந்த மாதிரி ப்ரோட்டோக்கால் இருக்கும், அதாவது மெசேஜிங் கியூவிங் டெலிமெட்ரி ப்ரோட்டோக்கால். ஸோ இந்த மெசேஜிங் கியூவிங் டெலிமெட்ரி ப்ரோட்டோக்காலில் தான் ஒரு டேட்டாவை நம்ம இங்கேருந்து கிளவுடுக்கு சென்ட் பண்ணி கிளவுட்லேருந்து மொபைல் அப்ளிகேஷனுக்கு நம்ம வியூ பண்ணுறது. ஸோ ஹார்ட்வேரில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா ப்ரோட்டோக்கால்ஸ் இருக்கும், லைக் I2C ப்ரோட்டோக்கால்ஸ், USB ப்ரோட்டோக்கால்ஸ். ஸோ உங்கள் மைக் உங்கள் மவுஸ் பார்த்தீங்கன்னா USB டைப்பில் இருக்கும். ஸோ அது ஏன் USB-ல இருக்குது, ஏன் அது ஆக்ஸில் பண்ணியிருக்கலாமே, எதுக்கு USB-ல பண்ணியிருக்காங்க, கீபோர்டு ஏன் ஆக்ஸில் பண்ணாமல் USB-ல பண்ணியிருக்காங்க, நம்மளோட ஹெட்ஃபோன்ஸ் ஏன் ஆக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு செட் ஆஃப் ரூல்ஸ் இருக்குது அண்ட் ஒவ்வொன்று செட் ஆஃப் ப்ரோட்டோகால்ஸ் இருக்குது. ஸோ அந்த ப்ரோட்டோகால்ஸில் தான் நம்ம ஹார்ட்வேரை கனெக்ட் பண்ண முடியும், அது அந்த கம்யூனிகேஷன் சேனலில் தான் நம்ம ஒர்க் பண்ண முடியும். ஸோ மொபைல் அப்ளிகேஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா MQTTங்கிறது தான் மேஜர் ப்ரோட்டோகால். ஸோ அது மூலியமாக தான் நம்ம ஐஓடி எனேபிள் டிவைசஸ் வந்து டேட்டாவை ட்ரான்ஸ்மிட் பண்ணுறதுக்கும் வியூ பண்ணுறதுக்கும் ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணுறது. HTTPS-லாம் ரோடு. ஸோ அந்த ரோடில் ஜென்ரலாக வெப் ப்ரௌசிங் பண்ணுற டேட்டாலாம் போகும். ஸோ வெப் ப்ரௌசிங் பண்ணுற டேட்டாலாம் பஸ்ஸு காரு வேணுன்னு வச்சுக்கோங்க. ஸோ பெரிய ஃபைல்னால் லாரின்னு வச்சுக்கோங்க, சின்ன சைக்கிள்னால் ஒரு மெசேஜ்னு வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் HTTP ரோட்டில் போகும். HTTPS-ங்கிறது கொஞ்சம் செக்யூரிட்டியான ரோடுன்னு வச்சுக்கோங்க, லைக் பேங்க் ட்ரான்சாக்ஷன்லாம் அந்த ரோடு வழியாக தான் நடக்கும். ஸோ அதே மாதிரி MQTT அப்படிங்கிறது அதுவும் நம்மளுக்கு டிபெண்ட்ஸ் ஆன ஒரு ஸ்ட்ரீமிங் கனெக்ஷன், ஒரு இன்டர்நெட்டில் டிரான்ஸ்போர்ட்டேஷன் லேயரில் நம்மளுக்குன்னு ஒரு கனெக்ஷன் கொடுத்துருவாங்க. லைக் சிமிலராக சொன்னால் நம்மளுக்குன்னு ஒரு ரோடு இருக்கும். ஸோ அந்த ரோடில் நம்ம மட்டும்தான் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால டேட்டா ட்ரான்ஸ்மிஷன் ஸ்பீடு பார்த்தீங்க அப்படின்னா லைக் 0.07 செகண்ட்ஸ்க்குள்ளே டேட்டா வந்து டிரான்ஸ்மிட் ஆகி எக்ஸிக்யூட் ஆகி ரன் ஆயிடும் சார் ஐஓடியில்.
MQTT protocol யூஸ் பண்ணும்போது Facebook, it comes with HTTP or HTTPS. Like HTTP is here or like on way of streaming and way of bridge are imagine you as like a road. In that road, everybody will be travel, like a YouTube traveler will be there and Facebook will be there. And you are going to search in Google, everything will become under the HTTP and HTTPS protocol. Everything will be there. But it comes with the IoT. It's go with the local special streaming for connection for your device and your server. Like we are going to establish that bandwidth and we are going to establish that server. That a way of like assume that is another type of road that is comes with names is MQTT. So you can decide the travel speed and you can decide that data transmission rate and you can decide the travel time also. So at the fastest distance is 0.07 seconds. You can transfer the data from all over the global, from India to US, you can transfer the IoT. For example, in my house is in Texas, so I'm going to control turn on that bulb on my home. You can press the button in on 0.07 your seconds, your bulb will be on. Okay. So in terms of commercial, so how about the product cost, production cost for IoT automation? Is the cost effective, or it only can be affordable to any kind of cost effective. Why I'm telling this, if you have a pre-plan and you have a developer, so you can pre-plan the server space and pre-plan the bandwidth. That's why I'm telling scaling process. So if you have a proper plan for the scaling process, means for example E2C server in Amazon E2C service is very low, so nearly 12,000, 10,000 around it comes up. So first stage you can go with a small level of server and you can scalable your product afterwards. How the device is scaling your based on your market, you can scale up your server and your application also. Okay. You are saying that there is a demand versus there is a supply also. So in terms of supply, which kind of stream of people, like in terms of electronics are easy as ESC, who can come forward or who can be able to do this power automation? So everyone can do the power automation, or only computer science background of people can only do like that. So I want to know, everyone want to know, which kind of streams have can do the product automation? That's not a limit, sir, according to my judgment. So that's not a limit. For example, if you go with the biomedical students, so it's a biomedical coding is there. So what that means, it will be stimulate how the medical reaction and how the formula chemical reaction it comes up. So we can automate that one also. So everybody, we can do it in that field. So the automation comes up in all over the field. So that's not a limit, sir, criteria limit. It's like a case to case basis, like for converting any product automation, from manual to IoT automation, we can't predict duration, we can't give assurance for all the automation, right? So it's based on the programming, it's based on the products like that. In regards to Quantanics, you are doing a different type of projects into agri and into biomedical for IoT automation. So maybe it would be helpful to the audience or the students or who are passionate to go for automation. So how can Quantanics support them, in terms of interns or in terms of training? What is the way how you are supporting to those kind of people? Yes, sir, sure. First, what are the way I'm going to tell you? So how the way I'm going to tell, for example, if you are strong in the embedded, that means you are going to strong in the embedded for electronics. So we will support with the next stage with IoT. So we can move it to the next step with the IoT, you can support it. So if you are already familiar in IoT,
we can support it next level in AIML. So for example, if we are discussing this drum. So it comes with embedded and IoT. So next level, it goes with AI processes. Like how long vermicomposting drum will be goes. So next level is AI and analytics and prevention, so we can go. So if you are strong in analytics production, so next comes up with that product development and patent and everything will be there. So based on the like students' environment, we can move up into the next stage and next stage and next stage is there. So like the demand is there in India, or demand is there in overseas. So where can we say the demand only in India, or demand there is only scope in overseas? So like how can we arrive at demand? So for example, if I am a startup, so like if I want to be a passionate in developing IoT automation, so how can I do the market research? So how can I approach to clients? So clients, so where is the target clients? So who will be the targeted customer? So like just how content is getting those customers? So like how you are getting projects? Okay, fine. Like I'm going to tell on a simple example. We developed that smart surveillance system. So it's like normal camera is converted into smart camera. So what are the features is it will be detect the intrusion detection, and it will monitor the motion, and it will monitor the theft detection, and it will detect the emotional recognition, and it will come up with the autonomous system. So these are the features it comes up with the smart enabled camera. So we already developed. So again, I come up with the market means we will be segregated into two types, one in India, another one is global. So how we are going to pitch and how we are going to approach that our product and sell our product means, first we need to ensure where is the demand and who really want to do this. So if a lot of cases in the TFT areas, so we are targeting in the TFT areas. So we are targeted in the attendance areas. So we are targeted in that intrusion detection areas. So we are direct to the surveillance areas. So we need to ensure which are the streaming we are going to invest, or we are going to pitch, or we are going to sell. So based on this criteria, we will go to a meeting arrangements, and we will go the demo, and we will pitch that from the remote desktop, and we will talk with the webinar or whatever it may be. So our product will be in the market. Like these are the futures. It will spread it into 1 to 2, 2 to 3, and 2 to 4. Based on your quality and based on your trust, it will become with twice in the market. Okay, so I think we came to conclusion on the thing. We were given a lot of exposures within short period. I think so globally needed is available right now. So air pollution is a daily open challenge. If you have a solution in for the air pollution, have open challenges in all over the world, like water problem and water distillation, water purification, low cost water purifications, and air pollution. These are the global problems all over the world. So open challenges for everyone. So if you have a solution, you can come up with embedded and IoT, you can deal with and you can solve the problem. Yeah, exactly. You are saying that these are the challenges. So we have to come forward to give us the challenges is available. For example, if you go to one textile synthesis, you can directly contact with your manager or production manager. What are the problems you have? I will solve it. So they will tell these are the problems we have. So okay, I will show the POC. You do not give the money. Now the budget is not an issue. So I don't want to have money. So first you will come up with POC. So if the POC is satisfied for that industry, they will think, okay, this is if the IoT devices comes up with our industry, our human interventions is very less. So they are thinking, okay, next level, okay, we are ready to buy next level. So this is a way you are going to approach that industry or your clients or whatever it may be. I think you showed us the way that there are a lot of demands and there are a lot of challenges. Yes, exactly, lot of demands and lot of chances is right now. So we have to come with the solution. I think if you are passionate or if you have idea in your mind, you have to deliver it. So and recently you have got awarded through EDA Innovation Voucher Program of about 5 lakhs. I think it's yes, sir. So like, can you tell us that project for which project you have got awarded? Previously I tell that there is open challenges for everyone, like air pollution and water pollution. So this is also open challenges for everyone. So we are dealing that problem. So that is for that elephant intrusion in the agriculture areas. So in the seasonal area, we can hear the news of the elephant. So in the
எலிஃபென்ட் வந்து இன்னைக்கு வந்து லைக் இந்த தோட்டத்தெல்லாம் அழிச்சுட்டு போயிருச்சு, பயிரெல்லாம் சாப்பிட்டுட்டு போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நியூஸ் நிறைய பேர் கேட்டிருப்போம். ஸோ அதுக்கு கரெக்டான சொல்யூஷன்ஸ் இருக்கா அப்படின்னு தேடி பார்க்கும்போது கரெக்டான சொல்யூஷன்ஸ் இல்லை. லைக் எலக்ட்ரிக் ஃபென்சிங் போடுறதான் மேக்ஸிமம் சொல்யூஷனாக இருக்கு, ஒரு எலக்ட்ரிக் ஒயர் தான் மேக்ஸிமம் சொல்யூஷனா இதை தடுக்கிறதுக்கு அப்படி திங்க் பண்ணும்போது இல்லை. ஸோ வி டிசைட் கம்ஸ் அப் வித் டெக்னாலஜிஸ். ஸோ இட்ஸ் லைக் அ ஸ்மார்ட் கேமரா, இட்ஸ் எனேபிள்டு வித் மிஷின் லேர்னிங் அண்ட் ஐஓடி. ஸோ வி ஆர் ப்ரீ டிஃபைன் த டேட்டா அண்ட் வி ரைட் த ஏஎல்எம்எல் அல்காரிதம் and it will detect that elephant in the camera comes up with night vision also. It's around 1.5 kilometers ranges, so elephant it detect the elephant and it generates the low frequency ultrasonic sound. So elephant we cannot have the low frequency ultrasonic, so elephant communicate with low frequency ultrasonic. So we are generating the low frequency ultrasonic towards the elephant, so elephant get panic and back to that place. So like a wild animals, if any panic, it immediately comes up with back to home, back to safe space. For example, if you are if or elephant ay varudhu appadina vedi potana thirumbi eppadi pogum appadina thirumbi nammala pakkam vaathu varadhu. So adoda safest place adoda veetukku dhaan poga paakume thavara adu bayandhu marubadi nammala nokki varadhukku chances kammi dhaan. Like generally animals oda behavior appadi dhaan, chinna kulandhai irukku appadina nama oru edhaavadhu oru meretra appadina nera adu amma kitta dhaan pogum. So adhe maari dhaan elephant ah லைக் நம்மளுக்கு சேஃபஸ்ட் பிளேஸ் எதுவும் அதுதான் அங்கே தேடி போய் பார்க்கும். ஸோ லோ ஃப்ரீக்வன்சி அல்ட்ராசோனிக் ஜென்ரேட் பண்ணும்போது அது நம்ம நோக்கி அதாவது அக்ரிகல்ச்சர் ஃபீல்டில் நோக்கி வராமல் அதுக்கு பேக் டு பேக் போகும். ஸோ இதை நெக்ஸ்ட் லெவலுக்கு லைக் பன்னி பிரச்சனை நிறையா இருக்கும். ஸோ பன்னிக்கு அண்ட் பீகாக்ஸுக்கு இந்த மாதிரி லைக் சோளத்தட்டெல்லாம் போட்டிருக்கும் போது பீகாக்கு பறவைகள்லாம் வந்து நிறையா சாப்பிட்டுட்டு போகுது. ஸோ ஈல்டு கம்மியாயிடும் அவங்களுக்கு. ஸோ இதுக்கெல்லாம் லைக் டெக்னாலஜியை வச்சு லைக் ஸ்மார்ட் கேமரா ஒன்று ரெடி பண்ணி அந்த கேமராவில் ஏஎம்எல் அல்காரிதம் ஃபீட் பண்ணிவிட்டு அதை எலிஃபென்ட் வந்துருச்சு டிடெக்ட் பண்ண உடனே ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இருக்கும். சில எலிஃபென்ட்டுக்கு லோ ஃப்ரீக்வன்சி, ஸோ பண்ணிக்கு கிராக்கர் சவுண்டு, ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு லைக் அவுட்புட்ஸ் இருக்குது. அதை ஸ்டெடி பண்ணி அதனால சீஸ் பண்ணி அதை அங்கே பண்ணிடுவோம். ஸோ அதில் தான் இடிஐலேருந்து இப்போ என்டர்பிரைஸ் டெவலப்மெண்ட் செல் கவர்மெண்ட்லேருந்து எங்களுக்கு ஒரு 5 lakhs ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ லைக் யெஸ் ஐ வாண்ட் டு நோ ஸோ வாட் கைண்ட் ஆஃப் ஆட்டோமேஷன் வி ஹவ் டன் இட் அண்ட் வி ஹவ் காட் கிராண்ட். ஸோ எவ்ரி ஒன் ஹவ் டு கம் ஃபார்வர்ட் வித் தி டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஐடியாஸ். ஸோ மேபி தே ஹவ் ஐடியாஸ் to convert into a prototype and for commercialization. So government also is there to promote with a grant of 5 lakhs. So for that only I just got brief from your side. So I think we are coming to conclusion, Mr. Keshwan. I think we have got a lot of exposures for this 1 hour. So I think during pandemic, so you have given your valuable time for us, and also the same thing that anyway, from next month onwards, we are getting, the colleges are getting open. I think we will have the expert from your side also to have a conventional mode driving. So from that webinar, so we will get more. So you are waiting for the doubts, but unfortunately, so we couldn't able to get it from the participants and audience, maybe which is through virtual, we can't able to estimate that kind of responses and all. Other thing, anyway, we got some moderate responses from the participants. I think we have got one example, and within that 1 hour, so you have nurtured us with so the power automations and the IoT automation, so demand and supply and the challenges. So finally, we the participants who were have interested into the automations and IoT based sectors, they have to come forward. So I really thank for the gentleman from Quantamics Tech Private Limited. And I think Quantamics also coming forward with kind of supports to deliver knowledge to the participants, whoever may be like individual or students or faculty who were want to get trained with IoT based automations into embedded and any kind of those engineering streams in the tech and IoT based. So like you can approach them directly also. So soon we will meet up in the conventional mode training with the support of Quantamics also. And we will have some collaboration to give continuous training to get ready to develop some 5 to 10 products, maybe more than n number of products, maybe just to get interested from the participants. So like I really thank once again to the Quantamics, and also I thank all the participants who were with us for the last 1 hour. So you can approach us also for if you had any hands-on session with them, and also you can directly contact them for your queries. So soon we will meet up with another session. So thank you, and thank you for the Quantamics film and also for the KSM website. So thank you. Yeah. Session. Yeah. Yeah, sure. Thank you. Sure. Thank you.